ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈஸி ஃபுட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜ் எப்படி க்ளீன் பண்ணலாம் நீட்டாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி ஃப்ரிட்ஜை இவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் ஒரு 2 வீக்ஸாக இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரியே வச்சுருக்கேன். இது நான் ஏன் இந்த மாதிரி வச்சுருக்கேன்னா, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். இப்போது ஒரு பவுலில் தண்ணி 3 கப் எடுத்திருக்கேன். அது கூடவே நான் ஒரு ½ லெமனை அதோட ஜூஸ் இதில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வினிகர் ஆட் பண்ண போகிறேன். இந்த வினிகர் தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இவ்வளோ தான் இதோட இன்க்ரீடியண்ட். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜை நம்ம நல்லா துடைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜை துடைக்கிறதுக்கு காட்டன் கிளாத் தான் யூஸ் பண்ணணும். காட்டன் கிளாத்துனா தான் நல்லா துடைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால காட்டன் கிளாத்தை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா துடைச்சி எடுத்துக்கோங்க. நாம் ஒரு 2-3 வீக்ஸாக க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்த ஃப்ரிட்ஜுனா நம்ம உடனே நம்மளோட வேலையை முடிச்சிடலாம். இந்த லெமனும் இந்த வினிகரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி துடைச்சி எடுத்தீங்கனாலே ரொம்ப நீட்டாக அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் துடைச்ச இடம் நல்ல நீட்டாக ஒயிட்டாக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆச்சுது. நாம் இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுனாலே பெரிய வேலை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜை துடைச்சிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி நல்லா பளிச்சு அப்படின்னு நல்லா பார்க்கவே அழகாக இருக்கும். ஃப்ரிட்ஜை நாம் புதுசாக பர்ச்சேஸ் பண்ண ஃப்ரிட்ஜ் மாதிரி அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது நம்ம இந்த லிக்விட் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. அதுவும் இல்லாமல் ஒரு டைம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா திருப்பி கண்டிப்பாக நீங்கள் அந்த லிக்விட் யூஸ் பண்ண மாட்டீங்க. இதையே தான் ஃபாலோ பண்ணுவீங்க. அந்தளவு நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். நம்ம இதை ஈரமான துணியில் நல்லா துடைச்சதுக்கு அப்புறமா திரும்ப ஒரு ட்ரையான கிளாத்தில் திரும்ப எல்லாமே துடைக்கணும். அந்த மாதிரி துடைச்சோம்னா அதில் இருக்க சின்ன சின்ன தூசிகள் எல்லாம் அந்த கிளாத்தில் வந்துடும். அப்போ ஃப்ரிட்ஜ் பார்க்க இன்னும் நீட்டாக இருக்கும். அதையும் நீங்கள் மறந்துடாமல் கண்டிப்பாக துடைச்சி எடுத்துடணும். நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட் ரொம்ப கம்மி. அதே மாதிரி இதோட ரேட்டும் ரொம்ப சீப்பாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் என்னோடய ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ரேக்கெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. இந்த ஃப்ரிட்ஜ் நான் 9 இயர்ஸ் பிஃபோர் வாங்கின ஃப்ரிட்ஜு. நான் இதுவரை இந்த லிக்யூட் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜை நான் க்ளீன் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.